தேசிய தன்னார்வ இரத்த தான தினம் இன்றைக்கு மிக சிறப்பாக அனுசரிக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய சீரிய வழிகாட்டுதலின்படி தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு துறைகளிலும் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் பல்வேறு மக்கள் நலப்பணிகள் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஒன்றிய அளவில் தமிழ்நாடு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையானது பிற மாநிலங்களுக்கு முன்னோடி மாநிலமாக இந்த குருதிக்கொடை நிகழ்வில் விளங்கி வருகிறது. தன்னார்வ இரத்த தானத்திலும் தமிழ்நாடு ஒன்றிய அளவில் முன்னோடி மாநிலங்களில் ஒன்றாய் விளங்கி வருகிறது. இந்த ஆண்டிற்கான தேசிய தன்னார்வ இரத்த தான தினத்தின் கருப்பொருள் இரத்த தானம் செய்வோம், நம்பிக்கை கொடுப்போம், ஒன்றாக இணைந்து நாம் மனித உயிர்களை காப்போம். கிவ் பிளட், கிவ் ஹோப், டுகெதர் வி சேவ் லைவ்ஸ் என்கின்ற வகையிலான கருப்பொருளோடு இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டில் 101 அரசு இரத்த தான மையங்களும் 252 தனியார் இரத்த மையங்களும் செயல்பட்டு வருகிறது. ஆரம்ப சுகாதார நிலையங்களில் 415 இரத்த சேமிப்பு மையங்கள் செயல்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாது தமிழகத்தில் ரத்தம் தேவைப்படும் அனைவருக்கும் பாதுகாப்பான மற்றும் தரமான ரத்தம் உரிய நேரத்தில் கிடைத்திடும் வகையில் அதிநவீன மற்றும் குளிர்சாதன வசதிகளுடன் கூடிய 32 நடமாடும் ரத்த ஊர்திகளும் 2 நடமாடும் இரத்த தான ஊர்திகளும் சென்னை மற்றும் மதுரை மாவட்டங்களில் செயல்பட்டு வருகிறது. 2024-25 ஆண்டு அரசு மற்றும் தனியார் ரத்த மையங்களின் மூலம் 9.5 லட்சம் ரத்த அலகுகள் சேகரிக்கப்பட்டுள்ளன. புதுடெல்லியில் உள்ள சுகாதார பொது இயக்குநரகம் 2024-25 ஆண்டில் 4.5 லட்சம் ரத்த அலகுகள் சேகரிக்க அரசு ரத்த மையங்களுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. அந்த ஆண்டில் உரிமம் பெற்ற அரசு ரத்த மையங்களில் மட்டும் தன்னார்வ இரத்த தான முகாம் ஒருங்கிணைப்பாளர்களின் மூலமாக 4354 முகாம்கள் நடத்தப்பட்டு 4,53,000 ரத்த அலகுகள் சேகரிக்கப்பட்டு தமிழ்நாடு 100க்கு 101% இலக்கை தாண்டி இருக்கிறது. எனவே இரத்த தான முகாமை பொறுத்தவரை சிறந்த மனிதாபிமான மனிதநேய நடவடிக்கைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவிலான ஆதரவு இருக்கிறது. பொதுவாகவே மருத்துவர்கள் சொல்வதென்பது ஒவ்வொருவருடைய உடலிலும் சுமார் 5 லிட்டர் அளவுக்கு ரத்தம் இருக்கிறது. அதில் 350 450 மில்லி லிட்டர் வரை இரத்த தானம் செய்யலாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. 18 வயது முதல் 65 வயது வரை உள்ள ஆரோக்கியமான ஆண்கள் 3 மாதத்திற்கு ஒரு முறையும், பெண்களை பொறுத்தவரை 4 மாதத்திற்கு ஒரு முறையும் இரத்த தானம் செய்யலாம் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. இரத்த தானம் செய்வதால் உடலில் புதிய அணுக்கள் உருவாகி ரத்தம் தானம் செய்வோரின் உடல் நலனும் பாதுகாக்கப்படுகிறது என்கின்ற வகையில் மருத்துவர்கள் இன்றைக்கு சொல்லுகிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் இரத்த மையங்களின் செயல்பாடுகளை கண்காணிப்பதற்கும் இந்த அரசு, குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி புதிய வலைதளம் ஒன்று செயல்பாட்டில் இருக்கிறது. இராட்கோஷ் என்கின்ற அந்த வலைதளம் மிக சிறப்பான வகையில் பயன்பாட்டில் இருக்கிறது. இதில் இரத்த வகைகளின் இருப்பை தெரிந்து கொள்ளும் வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் இதனை பயன்படுத்தி தங்களுக்கு தேவைப்படும் நேரங்களில் எளிதில் ரத்தத்தை பெற்றுக் கொள்ளலாம். தன்னார்வ இரத்த தானத்தின் அருமையை வலியுறுத்தும் நோக்கில் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் திங்கள் முதல் நாள் தேசிய தன்னார்வ இரத்த தான தினமாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் மாவட்ட அளவில் தேசிய தன்னார்வ இரத்த தான நிகழ்வில் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள இரத்த தான முகாம் ஒருங்கிணைப்பாளர்களின் செயல்களை பாராட்டி மாவட்ட ஆட்சியர்கள் அவர்களை கௌரவிக்கிறார்கள். மாநில அளவிலான நிகழ்வுகளில், இதுபோன்ற நிகழ்வுகளில் மிக சிறப்பான அரசு இரத்த மையங்களிலிருந்து அதிக இரத்த தான முகாம்கள் நடத்தி அதிக இரத்த அலகுகள் சேகரிக்க உறுதுணையாக இருந்த இரத்த தான ஒருங்கிணைப்பாளர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். அந்த வகையில் தன்னார்வலர்கள், அமைப்புகள், மையங்கள் என்று எல்லோருமே இன்றைக்கு ஏறத்தாழ 150 சற்றேறக்குறைய 150 அமைப்புகள்
தன்னார்வலர்கள் இன்றைக்கு கௌரவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வை பொறுத்தவரை ஏற்கனவே செப்டம்பர் 17ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 2 வரை 527 சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு அதன் மூலம் 18,664 புதிய இரத்த தான கொடையாளர்கள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களின் வாயிலாக இந்த செப்டம்பர் முதல் அக்டோபர் 2 மாதங்களில் மட்டுமே 14,847 அலகுகள் புதிய இரத்த கொடையாளர்களிடத்திலிருந்து இரத்த தானம் பெறப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியிலும் கூட ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ், ஸ்கூல் ஆஃப் நர்சிங், காலேஜ் ஆஃப் நர்சிங் MMC, நியூ காலேஜ் ராயப்பேட்டை, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் RK நகர் போன்ற கல்வி நிறுவனங்களிலிருந்து 268 மாணவ மாணவியர் குருதி கொடையை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. மத்திய பிரதேச மாநிலத்திலிருந்து காவல்துறை இங்க வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து அதுக்கான இறப்பு நடந்ததோ அவங்க தான். அதாவது பொதுவாகவே ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி இறப்புகள் சம்பவம் எங்கே குற்ற சம்பவம் அந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறதோ அந்த மாநில போலீசார் தான் நடவடிக்கை எடுப்பாங்க. இங்க வந்து அதற்குரிய எல்லா காரியங்களையும் நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அக்டோபர் 1ஆம் தேதி இந்த நிகழ்வு நடைபெற்ற உடனே அங்கிருந்து தகவல் வருது. தகவல் வந்த உடனே நம்முடைய துறை செயலாளர் சம்பந்தப்பட்ட ஆய்வுக்கு உட்படுத்துகிறார். ஆய்வுக்கு உட்படுத்தியதில் அந்த கோல்ரிஃப் என்று சொல்லப்படுகிற அந்த மருந்தில் அந்த சிறப்பில் அதாவது ஒரு டயத்திலின் கிளைகாட் என்கின்ற மருந்து 1% அளவுக்கு கூட குறைவாக இருக்க வேண்டும் என்கின்ற நிலையில் 4% தாண்டிலும் 48% கடந்தும் இருக்கிறதை கண்டுபிடித்து உடனடியாக சம்பந்தப்பட்ட மகாராஷ்டிரா மத்திய பிரதேசத்திற்கும் ஒன்றிய அரசுக்கும் இது தெரிவிக்கப்படுகிறது. இந்த மருந்தில் அதாவது இந்த பேட்சில் தயாரிக்கப்பட்ட மருந்தில் இந்த அளவு என்பது அதிகமாக இருக்கிறது, இது நச்சுத்தன்மை கொண்டது என்கின்ற விஷயம் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த சுகாதார அலுவலர்கள் ஒன்றிய அரசாங்கத்தின் மருத்துவர்கள் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இது நல்ல மருந்துன்னாங்க. நாம இங்கிருந்து இதுல இவ்வளவு கெடுதல் இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அவங்க நல்ல மருந்துன்னாங்க. ஆனாலும் இங்க செய்த அந்த பரிசோதனைகளின் அடிப்படையில் வேற எந்த மாநிலமும் பாதிச்சிடக்கூடாதுங்கிற நல்ல நோக்கத்தோட தமிழ்நாடு அரசு உடனடியாக ஒடிசா, புதுவை போன்ற மாநிலங்களுக்கும் தாக்கீதுகளை அனுப்பி கோல்ட்ரீஃப்ல வந்து இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கு அப்படிங்கறத உடனடியாக சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, தமிழ்நாடு அரசு மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அந்த TNMSC என்கின்ற அமைப்பு அந்த மருந்தை நம்ம கொள்முதல் பண்றதில்லை. தனியாரும் யாரும் இதை கொள்முதல் பண்ணி இதுல வந்து பாதிப்புக்குள்ளாக கூடாதுன்னு உடனடியாக தடை விதிச்சிட்டோம். தடை விதிச்சிட்டு மட்டும் இல்ல, 1ஆம் தேதி இந்த நிகழ்ச்சி நடந்தது, 48 மணி நேரத்துக்குள்ள இவ்வளவும் பண்ணிருக்கிறோம். 3ஆம் தேதி சம்பந்தப்பட்ட கம்பெனிக்கு ஸ்டாப் ப்ரொடக்ஷன் ஆர்டர் கொடுத்தாச்சு. கொடுத்தது மட்டும் இல்ல, நோட்டீஸையும் ஒட்டி 10 நாளுக்குள்ள அவங்களுக்கு டைம் கொடுத்து சரியான விளக்கம் தரலன்னா உங்களுடைய உரிமம் ரத்து செய்யப்படும்ங்கிற மாதிரி ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்கு. நோட்டீஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க விளக்கம் வந்து 12, 13 தேதி வரைக்கும் நேரம் இருக்கு. இதுக்கு இடையில 7ஆம் தேதியே இந்த மாதிரி வந்து ஒரு நச்சுத்தன்மையுடன் கூடிய இந்த மருந்தை கலப்பு செய்ததற்கு அவர்கள் மேல் குற்ற நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற வகையில் அவங்களுக்கு ஒரு கிரிமினல் நோட்டீஸும் கொடுக்கறதுக்கு போனப்ப அந்த உரிமையாளர் தலைமறைவு. உடனடியாக அவங்க கம்பெனிலையும் வீட்லயும் நோட்டீஸை ஓட்டிட்டு நடவடிக்கை எடுக்கிறதப்போதான் மத்திய பிரதேச போலீஸுக்கு நாம இங்கிருந்து நம்ம காவல்துறை உறுதுணையா இருந்து அவரை பிடிச்சு கொடுக்கறாங்க. மத்திய பிரதேச போலீஸ் வந்து நேரா போய் பிடிக்கல, தமிழ்நாடு அரசு போலீஸ் தான் அவங்கள போய் பிடிச்சு கொடுத்தது மட்டும் இல்ல, இப்ப தாசில்தார் அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளியை கூட்டு போய் கம்பெனியில காட்டி அவங்க கையில இருந்து ஒரு சில ஆவணங்களை கேட்டு பெற்று முழுமையாக இனிமேல் அந்த கம்பெனி இயங்காத வகையில் முழுமையா வந்து மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவிருக்கிறது. ஸ்டாப் ப்ரொடக்ஷன் மட்டும் இல்ல, இனிமே அதனுடைய உரிமத்தை நிரந்தரமாக ரத்து செய்வது, கம்பெனியை முழுமையாக மூடுவது என்கின்ற வகையிலான நடவடிக்கையை அரசு எடுத்திருக்கிறது. இதுக்கும் இடையில கடந்த 2 ஆண்டுகளாக அந்த மருந்துகளை ஆய்வு செய்யாத சீனியர் ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் 2 பேரை நேற்றுக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம்.
இவ்வளவு நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிற காரணத்தினால் பல்வேறு மாநிலங்களில் ஏற்படவிருந்த உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அந்த மருந்து தடை செய்யப்பட்ட காரணத்தினால் ஒருவருக்கும் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கிறது. இன்னொன்று, இது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அளவிலான ஏற்றுமதி சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய அளவிலான பிரச்சனை. இதை பூதாகரமா அரசியலாக்கி வேற மாதிரி இது பொது இடங்களில் விவாதிப்பது என்பது சரியான ஒன்றாக இருக்காது. இந்தியாவை பொறுத்தவரை வருடத்திற்கு ஒரு தமிழ்நாட்டிலிருந்து 12,000 கோடியிலிருந்து 15,000 கோடி வரைக்கும் மருந்து ஏற்றுமதியில் வர்த்தகம் என்பது அந்த டிரான்சாக்ஷன் இருக்கு. 12,000 15,000 கோடிக்குள்ள மருந்துகள் வெளிநாடுகளுக்கு ஏறத்தாழ 100 நாடுகளுக்கு தமிழ்நாட்டிலிருந்து மருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு 397 மருந்து தயாரிக்கும் நிறுவனங்கள் இருக்கு. இந்த 397 நிறுவனங்கள்லிருந்து ஒரு 100 கம்பெனியிலிருந்து மட்டுமே 12,000 15,000 கோடிக்கு வர்த்தகம் நடைபெறுகிறது. இது ஒரு அகில இந்திய அளவிலான பிரச்சனை. இது வேற நாடுகளோடும் சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு மருத்துவ பிரச்சனை. இதை அரசியலாக்கி பொது விவாதங்களில் அதிகமாக விவாதிப்பது என்பது நாகரிகமாக இருக்காது என்பது எதிர்க்கட்சி தலைவர் புரிந்து கொள்ள வேண்டும். தர ஆய்வு சரியா பண்ணாத 2 ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் சஸ்பெண்ட் பண்ணதா சொல்லிருக்கீங்க. இப்போ 2024ஆம் ஆண்டு சிஏஜி நம்ம ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ஹெல்த் சர்வீசஸ் பத்தி கொடுத்த ரிப்போர்ட்ல 2016ல இருந்து 21 வரைக்கும் அந்த 5 வருஷ காலகட்டத்துல ஒரு வருஷமும் நம்ம 40% நம்மளோட ட்ரக் இன்ஸ்பெக்ஷன் டார்கெட் நம்ம அச்சீவ் பண்ணலாம். 60% அப்ராக்சிமேட்டா பண்ணிருக்கோம். 40% நம்ம ட்ரக் இன்ஸ்பெக்ஷன் டார்கெட்ஸ் அச்சீவ் பண்ணாம இருக்கோம். ஒரு வருஷமும் 40% அப்ராக்சிமேட்டா அச்சீவ் பண்ணாம இருந்திருக்காங்க. சோ இது இப்போ நடந்த விஷயமா இல்லாம எல்லா வருஷமுமே இந்த ட்ரக் இன்ஸ்பெக்ஷன்ஸ்க்கான டார்கெட் நம்ம அச்சீவ் பண்ணாம இருக்குமா? அப்படி இருக்கிறது தான் இப்போ கடைசியா இப்படி இல்ல இப்போ டார்கெட்டுங்கிறது இப்போ எவ்வளவு பர்சன்டேஜ் ப்ரொடக்ட் பண்ணோம், எவ்வளவு பர்சன்டேஜ் எக்ஸ்போர்ட் பண்ணணுங்கிறது இப்ப நீங்க சொல்ற இந்த 2015 2021 வரைக்கும் பதில் சொல்ல வேண்டியது எடப்பாடி பழனிசாமி. இந்த 6 வருஷத்துக்கு பதில் சொல்ல வேண்டியது, இந்த சிஏஜி ரிப்போர்ட்ல இருக்கிறதுக்கு பதில் சொல்ல வேண்டியது இப்ப பேசிட்டு இருக்கிற சாட்சாத் எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லணும். இதுல என்னன்னா வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் இந்த எல்லா ட்ரக் மேனுபேக்சரிங் யூனிட்லயும் போய் இன்ஸ்பெக்ஷன் பண்றதுங்கிறது ஒரு மேண்டேட்டரி. அந்த வகையில பண்ணாத 2 அதிகாரியை இப்ப நம்ம சஸ்பெண்ட் பண்ணிருக்கிறோம். இதுல இன்னொன்னும் கூட இருக்கு. ஒன்றிய அரசாங்கத்தின் ட்ரக் கண்ட்ரோலர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எவ்ரி 3 இயர்ஸ் ஒன்ஸ் இந்தியா முழுக்க இருக்கிற இந்த மாதிரியான மருந்து கம்பெனிகள்ல அவங்க ஆய்வு பண்ணணும். அவங்க கடந்த 6 வருஷமா பண்ணல. மத்திய அரசாங்கமே ஒன்றிய அரசாங்கமே இதை ஆய்வு பண்ணாம இருக்கிறாங்க. இது எங்க போய் குற்றம் சாட்டுறது? அதனால இது தொடர்ச்சியா போயின்னு இருந்தா இப்ப அதையும் நம்ம அங்க சொல்லியிருக்கிறோம். 6 வருஷமா நீங்க 3 இயர்ஸ் ஒன்ஸ் பண்ண வேண்டிய அந்த இன்ஸ்பெக்ஷனை நீங்களும் பண்ணாம இருக்கிறீங்க. இந்த வகையில இப்ப தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை இந்த 397 யூனிட்லயும் எல்லா ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸும் ரெகுலரா அதாவது ஒவ்வொரு பீரியாடிக்கலி அந்த பரிசோதனைகள் என்பதை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. 21 அதாவது 21 22 பண்ணிருக்காங்க. ஆமா பண்ணிருக்காங்க. பண்ணாத இந்த 2 பேரை தான் இந்த கம்பெனில பண்ணிருக்காங்க. இப்போ நம்ம சஸ்பெண்ட் பண்ணிருக்கிறோம். மற்ற ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ்க்கும் இப்ப மீட்டிங் போட்டு தொடர்ச்சியா சம்பந்தப்பட்ட ஃபுட் சேஃப்டி கமிஷனர் லால்வேனா IAS தொடர்ச்சியா கூட்டம் போட்டு அதை நடத்திருக்காங்க. என்னங்கம்மா மத்திய பிரதேஷ் அரசாங்கம் தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் கோஆபரேட் பண்ணதாலதாமா கைது நடந்திருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட் கோஆபரேட் பண்ணலன்னா அவங்க அந்த உரிமையாளரை கைது பண்ணிருக்க முடியாது. தமிழ்நாடு கவர்மெண்ட் பரிசோதனை பண்ணி உடனடியா 48 மணி நேரத்தில் கொடுத்த ஆய்வறிக்கையே இது நல்ல மருந்துன்னு சொன்னது மத்திய அரசாங்கம், அது மத்திய பிரதேச அரசாங்கமும் ஒன்றிய அரசாங்கமும் தான். இது நீங்க அங்க அந்த கவர்மெண்ட்ல உங்க ரிப்போர்ட்டர்ஸை வச்சு அங்க கேட்க வைங்க. இப்போ 48 ஹவர்ஸ்ல அவங்க இந்த மருந்து சரியானது இல்லைன்னு சொன்னாங்களே, நீங்க ஏன் இது சரியான மருந்துன்னு சொன்னீங்கன்னு அங்க கேட்க வைங்க. இது கேட்க வச்சது மட்டும் ஒன்றிய அரசாங்கத்துக்கு நீங்க கேட்க வேண்டிய கேள்வி, எவ்ரி 3 இயர்ஸ் ஒன்ஸ் எல்லா ட்ரக் மேனுபேக்சரிங் யூனிட்டையும் உங்க சென்ட்ரல் அந்த டீம் செக் பண்ணுமாமே ஏன் பண்ணாம இருக்கீங்கன்ற கேள்விகளை நீங்க அங்க முன்வைங்க. உரிமையாளர் மட்டும் கைது பண்ணிருக்கீங்க, அந்த ட்ரக் இன்ஸ்பெக்டருக்கு மட்டும் சஸ்பெண்ட் பண்ணிருக்கு. இப்போ போயிருக்கும்போது மருந்து கம்பெனி உரிமையாளர் கைது செய்யப்படும் நிலையில அதை பராமரிக்காம அதை ஒழுங்கா நடைமுறைப்படுத்தாம இருக்கிற அதிகாரிகளுக்கு கடுமையான சட்டம் இருந்தா இது போல இல்ல துறை ரீதியான, அதாவது முதல்ல சஸ்பென்ஷன்,
அதுக்கப்புறம் துறை ரீதியான நடவடிக்கை, அவருக்கு வந்து அதிகபட்ச என்னெல்லாம் நடவடிக்கை இருக்குமோ அது துறை ரீதியான நடவடிக்கைகளா தொடரும். அது என்ன செய்வோம்னு சொன்னாங்க. இல்ல. அடுத்தவங்களுக்கு அது ஒரு இல்ல அதுதான் என்ன பண்ண முடியுங்கிறது சட்டத்தில் இருக்கோ அதை பண்ணுவாங்க. இப்போ அவங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணிருக்கிறாங்க. பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரியான முன் நிகழ்வுகள் ஏற்கனவே இருக்கிற சட்ட விதிமுறைகள் அதுல என்ன பண்றதுங்கிறத முடிவெடுத்து அவங்களுக்கு பண்ணுவாங்க. ஒரு ஜாயிண்ட் டைரக்டர் பாத்தீங்கன்னா ஒரு லஞ்ச ஒழிப்பு புகார்ல வந்து ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னாடி டிஎம்எஸ் அந்த ட்ரக் கண்ட்ரோல் தான் அரெஸ்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து அங்க புகார் வந்துட்டு இருக்கு. இவங்க ஏதோ ஒரு பணம் கைவிட்டல் வாங்கிக்கிட்டு தான் எல்லாமே நடக்குது. இல்ல அப்படி சொல்ல முடியாதுங்க. அமைச்சரும் இல்ல சுகாதாரத்துறை செயலாளர் ஏன் கவனிக்க மாட்டேங்கிறாங்க? எது அந்த மாதிரி இடத்துல ட்ரக் கண்ட்ரோலுக்கு ஒரு ஸ்பெசிபிக்கா யாரும் இல்லாம இருக்காங்க. ட்ரக் கண்ட்ரோல் இருக்காங்களா? இப்ப ட்ரக் கண்ட்ரோல் எல்லாம் இருக்கிறாங்க. அதுக்கான கமிஷனர் இருக்காரு, IAS ஆபீசர் லால்வேனாங்கிற கமிஷனர் இருக்காரு. அவர் எங்க இருக்காரு? எங்க அவர் ஆபீஸ்ல இருப்பாரு. நீங்க எங்க அவர் ஆபீஸ்ல போய் பாருங்க. 2 ட்ரக் இன்ஸ்பெக்டர் மேல நடவடிக்கை எடுத்திருக்கோம். அவங்கள மானிட்டர் பண்றதுக்கு யாரும் அதிகாரி இருக்காங்களா? அவங்க மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல சார்? என்னமா 2 ட்ரக் இன்ஸ்பெக்டர் சரியா ஆய்வு பண்ணல, அவங்க நடவடிக்கை தான் எடுத்திருக்கோம். ஆய்வுக்கு போகணும். சரிங்க சார். ஆய்வுக்கு போகாத மேல நடவடிக்கை எடுத்திருக்கு. அவங்கள ஆய்வுக்கு அனுப்பாத கமிஷனர் பேர்லயும் இப்போ நோட்டீஸ் கொடுத்து நடவடிக்கை எடுப்பாங்க. சார் அப்ப அந்த இடமே பாத்தீங்கன்னா அந்த வளாகமே வந்து பழைய பூத் பங்களா மாதிரி தான் இருக்குது. அதை ஏன் ஆய்வு பண்ணல? இப்பதான் புது பில்டிங் இல்ல புது மருத்துவ நிறுவனங்கள் சுகாதாரத்துறை மானிட்டர் பண்ணுதா இல்லையா சார்? இல்ல இப்போ நீங்க ஒரு 2 நாளுக்கு முன்னாடி தான் எவ்வளவு கோடியில சார் இது வரைக்கும் அப்படிதான் இருந்தது. இந்த அரசு வந்ததுக்கு அப்புறம் தான் 14 கோடியில அந்த துறைக்குன்னு ஒரு புது கட்டடம் கட்டிருக்கோம். அதெல்லாம் எடுத்து